ஹே காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் சௌமியா ஃப்ரம் பெங்களூர். இது என்னுடைய ವ್ಲಾಗ್ ಅಂಡ್ ಬ್ಯೂಟಿ ಚಾನಲ್, ಎನಿಥಿಂಗ್ ಲೈಫ್ ಸ್ಟೈಲ್ ಚಾನಲ್, ಶಾಪಿಂಗ್ ವ್ಲಾಗ್ ಈ ಥರ ಎಲ್ಲ ಬರುತ್ತೆ. ಓಕೆ, ನೆಕ್ಸ್ಟ್ ಬಂದು ಇವಾಗ ನೋಡ್ತಾ ಇರೋದು ನೀವು ಬಂದು ಒಂದು ವ್ಲಾಗು, ಹೊಸ ಮಿಷಿನ್ ಇಸ್ಕೊಂಡಿರೋ ವ್ಲಾಗು. நடுவில் தெரியாமல் கன்னடாவில் பேசிட்டேன். ஹவ் ஆர் யூ? வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ ஃபுல்லாக பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே, கண்டினியூ. போகிறோம், பாய் போகிறோம், பாய் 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 பாய், டாடா. 1 million zillion jillion dillion cotillion times later. ಪಲ್ಟಿಟಮ್ಮ செட்டி செங்கல்பட்டு மதுரை திருச்சி வீட்டுக்கு வாங்கிட்டு வந்தாச்சு. எனக்கு அந்த அளவுக்கு தைக்க தெரியாது. எங்கள் அத்தை வந்து நல்லா தைப்பாங்க. ஸோ அவங்க தான் எனக்கு சொல்லி கொடுக்குறாங்க. எங்கள் மாமியார் தான் எனக்கு சொல்லி கொடுக்குறாங்க. ஷீ ட்ரைன்டு மீ. என்னப்பா, நடுவில் சார் கொஞ்சம் கையாமையான்னு பேசிகிட்டு இருப்பார். ஸோ ஏதோ தப்பாக நினச்சிக்காதீங்க. பசங்களை விட்டுட்டு நம்மளால் வாய்ஸ் ஓவர் கொடுக்குறது ரொம்ப கஷ்டம். பசங்களை வச்சுட்டு மிஷின் வாங்கி வந்து நம்ம ஃபஸ்ட்டு பூஜை பண்ணலாம் அப்படின்ட்டு பூஜை பண்ணிகிட்ருக்கேன். நல்லபடியாக இதில் எதனாச்சும் ஒன்று நம்ம பண்ணலாம் அப்படின்ற ஒரு ஐடியாவில் தான் மிஷின் வாங்கினது. ஓகே, பார்க்கலாம் மிஷின் நம்மளை செய்தால் நம்ம மிஷினை செய்கிறோமா அப்படின்ட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ ஃபுல்லாக பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். ஓகே, கீப் சப்போர்ட்டிங் மீ. சப்போர்ட் பண்ணுங்கள், உங்கள் சப்போர்ட் தான் எல்லாமே. டேக் கேர், பாய். அப்பு பாய் சொல்லு. அப்பா பாய். டாடா. டாடா பாய்.